இப்போ நம்ம ஒரு வண்டி ரிவீல் பண்ண போறோம். கம்ப்ளீட்டா ரெஸ்டோரேஷனுக்காக வந்த வெஹிக்கிள். நான் இப்ப கம்ப்ளீட்டா இந்த வண்டி என்னென்னலாம் பண்ணிருக்கோன்னு கம்ப்ளீட்டா சொல்றேன். நீங்க வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் இப்ப ரிவீல் பண்ணலாம். வண்டியை பாருங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு 1989 மேக்ங்க. இது வந்து ஒரு மெரூன் கலர்ல இருந்த வெஹிக்கிள். அத கம்ப்ளீட்டா ஒரு ஸ்டாண்டர்ட் டைப்ல வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பண்ண சீட்லாம் போட்டு மெட்ராஸ் டைப் சீட் கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஃப்ரண்ட்ல டிஸ்க் கேட்டிருந்தாங்க. இன்ஜின் ஒர்க் கம்ப்ளீட்டா பண்ணிருக்கோம். மிரர்ஸ் இதுல எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ரெஸ்டோர் பண்ணிருக்கோம். இதுல வந்து நம்ம யூஸ் பண்ணிருக்கிறது பாத்தீங்கன்னா ஃப்ரேமும் இன்ஜின் மட்டும் தான். கம்ப்ளீட்டா இன்ஜின் எல்லாமே ரெஸ்டோர் பண்ணிருக்கோம். அப்போ ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு உங்களோட வெஹிக்கிள் இதே மாதிரி உங்க டேஸ்டுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணணும்னா கண்டிப்பா எங்களை விசிட் பண்ணுங்க. உங்களோட ரிக்வயர்மெண்ட் பொறுத்து சார்ஜஸ் நாங்க பிக்ஸ் பண்ணுவோம். எல்லாமே ஜென்யூன் பார்ட்ஸ் போட்டு நாங்க பண்ணி கொடுத்துறோம்.